ஹலோ, நானே கந்தகோலமா இருக்க கூடாது. If I'm coming here with the holes in my pants and in my shoes, in the panty, water in the shoe, and I'm putting in inna. Talking about how I have no milk in the house and no rice. Yeah, we'd love pal illa arisi illa ninga pesittu nanna. Then all the people will come to church. They'll be afraid to come to church. Sabai koranga la varuthukku bayapiduvaanga. Namak irukka tholla poladha na avanga poi avur koraya vera kettu varana nam. We have to hear his problem also. Yeah, avurudaiya prachaniya la vera kettu irukkanuma. You can come to church here for the next 50 years, you will never hear about what I lack because I don't lack anything. அடுத்த 50 வருஷம் நீங்க சபைக்கு வந்தாலும் என்கிட்ட என்ன இல்ல நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு குறைவும் இல்லை. You'll never hear me say I don't have money. என்கிட்ட காசு இல்ல நான் சொல்லி நீங்க கேட்கவே மாட்டீங்க. You'll never hear me say that I don't have this and I don't have that. என்கிட்ட இது இல்ல அது இல்ல நான் சொல்ல நீங்க கேட்கவே மாட்டீங்க. அது ரொம்ப பெருக்கோ. அது எப்படி சொல்ல மாட்டாரு? தின்னாதது. சொல்ல மாட்டோம். So fears of all kinds are dominating people. ஆகவே பலவிதமான பயங்கள் மக்களை ஆட்கொண்டிருக்கிறது. In this fallen world, it flows so freely. விழுந்து போன உலகத்திலே அது ஏராளமாய் தாராளமாய் வருகிறது. What is fear? பயம் என்றால் என்ன? I already showed that to you some time ago. Fear. There is no such thing as fear really. It's faith. பாருங்க, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பயம்னு உண்மையிலேயே ஒன்றும் கிடையாது. அதுவும் ஒரு விசுவாசம் தான். It's actually faith. அது உண்மையிலே விசுவாசம் தான். When you are afraid that a dog may bite you, நாய் என்ன கடிச்சிருமோன்னு நீங்க பயப்படும்போது, some ladies are even afraid of a little lizard on the wall, you know. சில பெண்கள் பாருங்க சவத்துல பல்லியை பார்த்தா அதுக்கு ஒரு பயம். I am amazed that their faith. அவங்க விசுவாசத்தை கண்டு ஆச்சரியப்படுகிறேன். It's not fear, it's faith. அது பயம் அல்ல, விசுவாசம். They think that little lizard on the wall can hurt them. என்ன நினைக்கிறாங்க, சவத்துல இருக்கிற பல்லினால எனக்கு பாதிப்பு வந்துருமோன்னு பயப்படுறாங்க. A little cockroach they are afraid of. கரப்பாம்பூச்சியை பார்த்தா பயம். See a little thing going, you know, running from here to there, they scream on top of their voice. சும்மா இங்க ஏதாவது ஒன்னு ஓடு பூச்சி ஓடுனாலும் தொண்டை கிழியே கத்துவாங்க. What great faith. என்ன பெரிய விசுவாசம் பாருங்க. That means they really believe that this thing can do such damage and ultimately they'll die of cockroach bite. அது கரப்பாம்பூச்சி கடிச்சினா செத்துருவேன்னு ஒரு விசுவாசம் அவங்களுக்கு. Something may happen. ஏதாவது ஆயிடும் எனக்கு. It may infect me somehow, I may die. இதனால எனக்கு ஏதாவது வியாதி வந்து நான் மரித்துருவேனோ. Great faith on everything to hurt them. அந்த அளவுக்கு இதனால எனக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோ அதனால பாதிப்பு வந்துடும் ஒரு விசுவாசம். And they say, oh, I feel palpitation in my heart. I don't know how to cross the road. ரோட்ல நின்னுட்டுவாங்க, எப்படி ரோட கிராஸ் பண்ண தெரியலங்க, படபடபடன்னு அடிக்குதுன்னுவாங்க. இந்தியால அதெல்லாம் வேற பிரச்சனை. இப்போ that's a big problem, crossing the road is a big road cross பண்ணது ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ one American told me, he said, Sam, you know how you cross the road in your country? ஒரு அமெரிக்கன் சொன்னார், சாம் உங்க நாட்டுல எப்படி ரோட கிராஸ் பண்ணுவாங்க தெரியுமா? Get a hold of a good cow that is crossing the road and walk with it. Nobody will run over you. ரோட கிராஸ் பண்ண ஒரு எரும மாட்டை பார்த்து அது கூடவே போயிடுங்க, ஒரு பாதிப்பும் வராதுனாரு. He has been here many times and he has learned how to cross the road. வலமுற இங்க இந்தியாவுக்கு வந்து சாலையை பாதுகாப்பா கடப்பது அப்படின்னு அவரு கத்துட்டு இருக்காரு. Walk by the side of the buffalo. எருமாடு கடக்கும் போது கூடவே ஒட்டிட்டு போயிடுது. Absolute safety. அதுதான் ரொம்ப பாதுகாப்பானது. So people are afraid of everything. மக்களுக்கு எல்லாவற்றை கண்டு பயம். There is no such thing as fear. God did not create anything called fear. தேவன் பயம் என்கிற எதையுமே உண்டாக்கவில்லை. You read of anything God created that's called fear? தேவன் பயம் என்ற எதையாவது உண்டாக்கினாரா வாசிங்க. There is no such thing called fear. பயம் என்கிற எந்த ஒரு காரியமும் கிடையவே கிடையாது. We are calling it fear. What it really is, I'm identifying it for you so that you know it. What it really is, faith in the wrong things. நாம் அதை பயம் என்று அழைக்கிறோம். ஆனா ஏற்கனவே நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், பயம் என்பது தவறான காரியத்தின் மேல் நாம் வைக்கிற விசுவாசம். You're afraid that this will kill you and this will destroy you and this will, you know, finish you. இது என்னை கொன்று விடுமோ அழித்து விடுமோ என்று நீங்கள் பயப்படுகிறீர்கள். Fear is really twisted faith. It is faith that has been twisted. பயம் என்பது என்ன? விசுவாசம் திரிக்கப்பட்டிருக்கிறது, அதான் பயம்.
And it is simply the opposite of goodness, love and courage and confidence and all of these things. It is flowing freely. பயம் அன்பு தைரியம் போன்ற காரியங்களுடைய எதிரானது தான் இந்த பயம். அது இப்ப தாராளமா இருக்கிறது. Now why did Jesus come? ஏன் இயேசு வந்தார்? This passage that we just read in Hebrews chapter 2 verse 14 and 15 tell us that. எபிரேயர் 2 14 15 இந்த வாஸ்தவமே அந்த பகுதி நமக்கு சொல்லுகிறது. He might destroy him that has the power over death. மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை அழிக்கும்படிக்கு. The devil. பிசாசானவனை. Now the devil is the biggest terrorist. பாருங்க பிசாசுதான் மிகப்பெரிய ஒரு பயங்கரவாதியே. He operates by terror. அவன் பயங்கரத்தை கொண்டு தான் வேலை செய்கிறான். You know, terror is a planned way of intimidating people. பயங்கரவாதம் என்றால் என்ன? திட்டமிட்டு மக்களை அச்சுறுத்துவது. Planned, organized use of fear as a weapon. திட்டமிட்டு பயத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவது. In order to paralyze the victim so that they come to a place where they are unable to resist the oppression of the devil. எதற்காக என்று சொன்னால் ஜனங்களை முடமாக்கி அதன் மூலமாக அவர்கள் எந்த விதமான எதிர்ப்பையும் காட்டாமல் இருப்பதற்காக. They're just afraid. சும்மா அப்படியே பயந்துட்டே இருக்கணும். There's a lot of people, nothing bad has happened to them. They're afraid that so and so may hurt them. பாருங்க நிறைய பேருக்கு கெட்டது ஒண்ணும் நடக்கல, ஆனா அவங்களால எனக்கு ஏதாவது நடந்துடுமோன்ற ஒரு பயம் அவங்களுக்கு. That's the whole point. அதுதான் அங்க விஷயமே. That's terrorism. அதுதான் பாருங்க இந்த பயங்கரவாதம். It's not actually doing something, it's just putting the fear in you so that you'll be afraid of those things. உங்களுக்கு எதுவும் செய்யறது கிடையாது, ஆனா ஏதாவது நடந்து விடுமோங்கிற பயத்தை உங்களுக்குள்ளே கொண்டு வந்து வைக்கிறார்கள். That's the way the devil operates. பிசாசா செயல்படுகிறான். Now if you're giving place to that, first of all as a believer you should not give place to that because Jesus has set you free from that. ஒருவேளை இந்த பயத்துக்கு நீங்கள் இடம் கொடுத்திருந்தால் ஒன்றை சொல்கிறேன், விசுவாசியாக நீங்கள் அதுக்கு இடமே கொடுக்க கூடாது, ஏனென்றால் இயேசு உங்களை விடுதலையாக்கி விட்டு இருக்கிறார். See, when fear started back there in the garden of Eden. ஏதன் தோட்டத்திலே அந்த பயம் ஆரம்பித்த போது. Adam said I was afraid. ஆதாம் என்ன சொன்னான்? நான் பயந்து ஒளிந்து கொண்டேன். Ever since then fear has been a real factor. அது முதல் கொண்டு பாருங்க பயம் என்பது நிஜமாகவே இருக்கிறது. That is why you read so many times in the Bible, do not fear. ஆகவேதான் வேதத்திலே எத்தனையோ முறை வாசிக்கிறோம் பயப்படாதே என்று. Turn with me to Deuteronomy chapter 31. திரும்பவும் உபாகமம் 31 அதிகாரம். Deuteronomy 31. உபாகமம் 31. Let me read you verse 6. ஆறாம் வசனத்தை வாசிக்கிறேன். Be strong and of good courage, fear not, nor be afraid of them, for the Lord thy God, he it is that doth go with thee, he will not fail thee nor forsake thee. நீங்கள் பலம் கொண்டு திடமனதாய் இருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர்தாமே உன்னோடு கூட வருகிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னான். For the fallen man, the fear is a problem that is stopping him to go from going and taking what is his by God. விழுந்து போன மனுஷனுக்கு பயம் ஒரு பிரச்சனையா இருக்குது. ஆகவேதான் தேவன் அவனுக்கு கொடுத்ததை எழுந்து போய் சுந்தரித்துக் கொள்வதே அவனுக்கு பிரச்சனையா இருக்கு. That's why God had to tell the people of Israel again and again, don't be afraid, do not fear. திரும்ப இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன சொல்கிறார்? பலம் கொண்டு திட மனதா இருங்கள், பயப்பட வேண்டாம் என்று. ஆவியாகிய பிசாசோடு இணைந்திருக்கிறார்கள். Now God is trying to infuse courage and fearlessness. இப்போது தேவன் தைரியத்தையும் பயமற்ற தன்மையும் உள்ளே கொண்டு வர பார்க்கிறார். So he speaks words. He says, don't be afraid, do not be afraid, be of good courage. ஆவியான வார்த்தையை பேசுகிறார். பலம் கொண்டு திடமனதாக இருங்கள், பயப்படாதேயுங்கள். Be strong. நீங்கள் தைரியமா இருங்க. Be of good courage. திடமனதா இருங்க. Fear not. பயப்பட வேண்டாம். Don't be afraid of them. அவளை கண்டு திகைக்க வேண்டாம். Why? Because these fellows are afraid. ஏன்னா இவங்க எல்லாம் பயந்துட்டு இருக்காங்க. He says, I am the one that will go with thee and I will not fail thee or forsake thee. என்ன சொல்லுகிறார்? நான் உன்னை விட்டு விலக, அவர் உங்களோடு கூட வருகிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. என்ன சொல்லுகிறான்? பட்சத்தில் ஆகையால் நான் பயப்படேன். They say the Lord is the one that you have to be afraid of. ஆனா சபை ஏன் இப்படி தவறா சொல்லுறது இல்ல? என்ன சொல்றாங்க? கர்த்தரை கண்டு தான் நீங்க பயப்படணும்ன்றாங்க. All the bad things that are happening is the work of God. நடக்கிற எல்லா கெட்ட காரியங்களும் கர்த்தர் செய்கிற வேலை. Anything bad happens they say that's God. எல்லாம் கெட்ட நடந்தா உடனே இது கர்த்தர் செஞ்சது. God is doing all this. கர்த்தர் இதெல்லாம் செய்கிறார். Very poor theology. ரொம்ப ஒரு பரிதாபமான ஒரு இறையல் அது. And we have allowed it inside the church. அதை சபைக்குள்ளே அனுமதித்து விட்டுறோம். We preach it so freely among amens and hallelujahs. அதை வந்து தாராளமா பிரசங்கம் பண்ணி அதுக்கு ஒரு ஆமே நல்லா வேற. ஏன்னா கத்தர் அடிப்பார்னு இருக்குவார், காலை ஓடிப்பார், கையை ஓடிப்பார்.
All this, you know, this is plenty preached. இதெல்லாம் நிறைய பிரசங்கிக்கப்படுது. Like I told you one time, one lady is writing to me, tell, you know, pray that my husband's both legs will be broken and be bedridden, you know. Then only he will change. ஒரு அம்மா கேட்டாங்க, தயவு செய்து எங்க புருஷனுடைய ரெண்டு காலையும் கர்த்தர் உடைச்சு படுத்த படுக்கை ஆகணும், அப்பதான் அந்த மனுஷன் திருந்துவார் அப்படின்னு. A spiritual Christian lady. ஒரு ஆவிக்குரிய சபையை சேர்ந்த பெண்மணி எழுதியிருக்காங்க. I said, we don't pray prayers like that here. No, no, அப்படிப்பட்ட ஜெபம்லாம் இங்க நாங்க செய்யறது கிடையாது. Because we don't believe God is in the business of breaking legs. If he's got to break legs for whatever we do wrong, he's got to break every one of the legs, my friend. No leg will be spared. அதோنا கர்த்தர் கை கால் உடைக்கிற வேலை எல்லாம் இல்ல. அப்படியே ஒரு உடைக்கிறதா இருந்தா எல்லார் கையும் தப்புக்கெல்லாம் கால் உடைக்கணும்னா எல்லார் காலும் உடையணும். ஒரு காலும் மீற கூடாது, ரெண்டு காலும் உடையணும்.